முக்கியமான இன்னொரு விஷயம் வந்து உங்கள் பைக்கை லவ் பண்ணுங்க பாஸ். Let's go. I'm unstoppable. Do the impossible. I'm irresponsible. Yet I'm phenomenal. ஸோ ஹலோ கைஸ், வெல்கம் பேக் வித் அனதர் வீடியோ. இன்றைக்கி வீடியோவில் என்னென்னா, அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கிட்டையுமே பைக் இருக்கும். எல்லாருக்குமே சொல்ல முடியாது, பார்க்குற ஒரு 80-70 பேர்கிட்ட பைக் கண்டிப்பாக இருக்கும். ஒருத்தவங்க ஆசைப்பட்டு வாங்கியிருப்பீங்க, ஒருத்தவங்க ஒர்க்குக்காக வாங்கியிருப்பீங்க, சில பேர் கிரேஸுக்காகவே வாங்கியிருப்பீங்க. ஸோ பைக் வாங்குறது ஓகே, அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முக்கியமாக பார்க்க போகிறோம். அதோட முக்கியமான விஷயத்த ஒன்று சொல்ல மாட்டேன். போன வீடியோவில் வந்து நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. போன வீடியோக்கு லைக் பண்ண கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ். சரி வாங்க, ரொம்ப பேசாமல் வீடியோக்குள்ளே போகும். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து, நீங்கள் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேர் பார்த்தா கூட அதில் 15 பேரோ 20 பேரோ மட்டும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோவில் வந்து ஒரு 4 விஷயம் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க, இல்லை இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பண்ணுற இந்த கமெண்ட்டும் லைக்கும் மட்டும் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். மொதல் டிப் என்ன அப்படின்னா, உங்கள் பைக்கை க்ளீனாக வச்சுக்கணும். இப்போ நீங்கள் ஒரு பைக் வாங்கிட்டீங்க அப்படின்னா, வாங்குறது பெரிய விஷயம் இல்லை, தாராளமாக எல்லாருமே வாங்கிடலாம். பட் அந்த பைக்கை மெயின்டைன் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அந்த மெயின்டெனன்ஸ்லேயே வந்து ஃபஸ்ட்டு மொதல் விஷயம் என்னென்னா, பைக்கை வந்து டெய்லி க்ளீனாக துடைக்கிறது. அது வந்து கொஞ்சம் லேசி திங்காக தான் இருக்கும் சில பேருக்கு, பட் அதை பண்ணி தான் ஆகணும். உங்கள் லைஃப் லாங் வந்து உங்கள் பைக்கு ஃபேடிங் இல்லாமல், ஒரு கலர் டிம்மிங்லாம் இல்லாமல் வரணும்னா, இல்லை ரஸ்டிங்லாம் இல்லாமல் வரணும்னா, நீங்கள் டெய்லி ஒரு வாட்டியாவது கண்டிப்பாக பைக்கை க்ளீன் பண்ணி ஆகணும். வீக்லி ஒன்ஸாவது கழுவி ஆகணும். நான் வந்து எப்பவுமே என்னோடய பைக்கை எடுக்கும்போது ஒரு வாட்டி துடைச்சிருவேன். அதாவது இப்போ வேலைக்கு போகிறேன் அப்படின்னா, அங்கே கிளம்பும் போது கண்டிப்பாக அது துணி எடுத்து ஒரு வாட்டி நல்லா க்ளீன் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வண்டி அங்கே போய்ட்டு நான் பார்க் பண்ணிடுறேன் பார்த்தீங்களா, பார்க் பண்ணி முடிச்சுட்டு வேலையிலேருந்து கிளம்பி வரும்போது அப்போது ஒரு 5 to 10 minutes நான் அதுக்கு தனியாக ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஒரு நாளைக்கு அதுக்கு நாளையே கூட ஸ்பெண்ட் பண்ணுவேன். தொடச்சிடுவேன், ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிடுவேன். டேங்க்லேருந்து டயரு, என்ஜினுக்கு அடியில் எந்தெந்த இடம்லாம் என் கை படுமோ, கையை விட்டு துடைக்க முடியுமோ அந்த இடம் ஃபுல்லாத்தையும் தொடச்சிடுவேன். இன்ஜினுக்குள்ளெல்லாம் கை போகாத இடம் மட்டும் விட்டுருவேன். சரி, வீக்லி ஒன்ஸ் கழுவும் போது அங்கே ஃபுல்லாக ஃபோர்ஸாக தண்ணி வச்சு அதையும் க்ளீன் பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் பைக்கு டெய்லி வந்து ஒரு வாட்டியாவது தொடங்க. அதனால் உங்கள் பைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி உண்டாகும். அடுத்து வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, மார்னிங் ஸ்டார்ட். இப்போ மார்னிங் நீங்கள் எடுக்கிறீங்க, இப்போ காலைல தூங்கி எழுந்துக்கிறீங்க, எழுந்தோடனே யாருமே வந்து வேலைக்கு போக போகிறது கிடையாது. ஒரு சின்ன வாக்கிங், இல்லை ஒரு டீ சாப்பிட்டு அந்த மாதிரி எதாவது பண்ணிட்டு தான் நம்ம வேலைக்கோ இல்லை அடுத்த வேலையோ நம்ம செய்வோம். ஸோ பைக்குக்கும் அதே மாதிரி தான். அதை வந்து ஒரு மிஷினாக பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு இப்போ மார்னிங் வந்து பைக்கை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, எடுத்தோடனே ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க. ஒரு ஸ்டார்ட் பண்ணி ஐடியிலே வைங்க. ஒரு ரொம்ப நேரம்லாம் இல்லை, நீங்கள் ரொம்ப நேரம்லாம் வைக்க போகிறது கிடையாது. ஜஸ்ட் ஒரு 30 seconds to 60 seconds, 1 minute அந்த டைம் நீங்கள் விட்டால், ஒரு 1 or 2 minutes விட்டாலே போதும். அந்த ஏன் அந்த மாதிரினா, அடியில் வந்து என்ஜினில் வந்து அந்த என்ஜின் ஆயிலாம் அடியில் ஃபுல்லாக ஸ்டாக் ஆயிரும். நீங்கள் ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரு பைக்கை ஒரே இடத்துல நிறுத்தினாலே அந்த பைக்கில் ரொட்டேஷன்லேயே இருந்த அந்த இன்ஜின் ஆயில் அடியில் வந்து ஸ்டாக் ஆயிரும். அப்போ என்ன ஆகும், நீங்கள் திடீர்னு ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ண ஒன்று என்ன ஆகும்னா, அந்த என்ஜின் ஆயிலாம் வந்து மேலே அவ்வளோ சீக்கிரத்தில் வந்துடுது. ஸோ என்ஜின் ஆயில் இல்லாத அந்த என்ஜின் பார்ட் வந்து ரன் ஆகும் போது என்னாகும், ரொம்ப தேயும் என்ஜின். அப்போ என்னாகும், பைக்கோட லைஃப் வந்து ரொம்ப குறைஞ்சிடும். ஸோ எடுத்தோடனே வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஓட்ட ஆரம்பிச்சிடாதீங்க. ஜஸ்ட் ஒரு அதை ஐடியில் விடுங்க, த்ரோட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பாருங்கள். அந்த இன்ஜின் எல்லாம் மேலே வந்துடும் கொஞ்சம் நேரத்தில், அது ஆட்டோமேட்டிக்காக. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்திங்கன்னா என்ஜினுக்கு எந்த ப்ராப்ளம் வராது, பைக் உங்களுக்கு லைஃப் லாங் வரும். அடுத்து பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கியர் கட். அதாவது என்ஜின் பிரேக்கிங் சொல்லுவாங்க. கியர் கட் வந்து பைக்கில் பண்ணலாமா வேணாமா? எனக்கு தெரிஞ்சு பைக்கில் வந்து பண்ணாதீங்க. உங்கள் பைக்கில் கியர் கட்டுன்றது பைக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குற மாதிரி, புரியுதுங்களா? இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு நடந்தே போயிடலாம் அப்படின்ற பட்சத்தில், நீங்கள் இதோ இங்கே தான் இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது, நடந்தே போயிடலாம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வேகமாக ஓடினீங்க என்ன ஆகும், உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ நடந்தே போயிடலான்றதுல நீங்கள் நடந்தே போங்க. ஸோ பிரேக் பண்ணி பிடிக்கலான்ற பைக்கை நீங்கள் பிரேக் பண்ணியே பிடிங்க. கியர் கட்டெலாம் பண்ணி பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே போல் இன்ஜின் கட்டுன்றது இன்ஜின் பிரேக்கிங்கிறது வேறு, கியர் கட்டுன்றது வேறு. உங்களுக்கு இன்ஜின் பிரேக்கிங், கியர் கட்டு நிறைய டவுட் இருந்ததுன்னா தரமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்க்க போகிறது என்னென்னா, ரெஸ்ட்டை வந்து பைக்கில் சேர விடக்கூடாது. ரெஸ்ட் மீன்ஸ் துரு பிடிக்க விடக்கூடாது பைக்கை. பைக் வந்து
இப்போ நம்ம வெளியே நிறுத்துகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மழை பெய்யும், சம்டைம்ஸ் மழை பெய்யும், இல்லை வெடிக்காத்தால பனி கூட பெய்யும். இப்போ துரு எங்கே பிடிக்குன்னா ஒரு மெட்டலில் வந்து ஈரப்பதம் அதிகமாக பட்டால் கண்டிப்பாக அதில் துரு பிடிக்கும். ஸோ நம்ம பைக்கில் முக்கால்வாசி பாதி பார்த்துக்கிட்ட மெட்டல் தான். ஸோ கண்டிப்பாக அதில் துரு பிடிக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து முடிஞ்சளவு நீங்கள் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்னால அந்த டெய்லி க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி துடைக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த இடத்துல ரஸ்ட் வந்திருக்கு. ஸோ அதை நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படின்ட்டு நீங்கள் முடிஞ்சளவு அந்த ரஸ்ட்டை கிளியர் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே இருக்குது, ரஸ்ட்டுக்கு வந்து ரஸ்ட்டு சேராமல் இருக்கிறதுக்காக கடையில் ஸ்ப்ரே இருக்குது பைக்குக்காகவே. ஸோ அதை போய்ட்டு கம்மியான ரேட் தான் வரும், நீங்கள் அதை போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எப்படியும் 2 months 3 months வந்து அதை நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ரஸ்ட் இருக்கிற இடத்துல அடிக்கடி ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் அந்த இடத்துல ரஸ்ட் வராது. ஸோ நீங்கள் ரஸ்ட்டு இப்போ வந்துச்சுனாலே பைக் ஒரு 1 year 2 yearக்கு அப்புறம் வந்து ஏதோ பழைய பைக்குன்ற நீங்கள் வாங்கி ஒரு 1 year 1.5 year தான் இருக்கும். பட் பைக் பார்க்கறதுக்கு வந்து ஒரு 3 வருஷம் 4 வருஷம் பழைய பைக் மாதிரி தெரியும். காரணம் அதில் இருக்க துரு தான். ஸோ அந்தளவுக்கு எதுக்கு நம்ம பைக்கை துருப்பிடிக்க விடணும்னு சொல்லுங்கள். ஸோ முன்னாடியே வந்து அந்த பைக்குக்கு வந்து ஸ்ப்ரே வாங்கி வச்சுக்கோங்க. உங்கள் பைக்குக்கு வாங்கிட்டு அதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிங்கன்னா ரஸ்ட் வண்டியில் சேராது. இப்போ சொல்ல போகிறது வந்து கடைசி டிப்பாக இருந்தாலும் ரொம்ப முக்கியமான ஒரு டிப்பு. ஆக்சுவலாக இதை நான் ஃபஸ்ட்டில் வச்சுருக்கணும். ஸோ சரி விடுங்க, நம்ம கடைசியாக பார்த்துக்கலாம். என்ன அப்படின்னா பைக் வந்து சர்வீஸ் பண்ணுறது. நிறைய பேர் வந்து பைக் வாங்கிக்கிறீங்க, பட்டு சர்வீஸ் வந்து ரெகுலராக பண்ண மாட்டேறீங்க. சர்வீஸ் தான் வந்து பைக்குக்கு ரொம்ப வந்து முக்கியமான விஷயம். நம்மளுக்கு உடம்பு வலிச்சா கூட நம்ம டாக்டர்கிட்ட போய் சரி பண்ணிடலாம். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் ஃபீலிங்ஸ் இருக்குது, உடம்பு வலிக்குது, நம்ம டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும் அப்படின்னு. பட்டு பைக்குக்கு அந்த மாதிரி கிடையாது, அதால் சொல்லலாம் முடியாது. ஸோ நம்ம தான் வந்து ஒரு 3000 to 4000 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு வாட்டி பைக்கை போய்ட்டு நம்ம தான் சர்வீஸ் பண்ணணும். அந்த டிஸ்டன்ஸ் வந்து என்னால் கரெக்டாக கணிச்சு போய்ட்டு சர்வீஸ் பண்ண முடியல அப்படின்னா அதில் நோட் பண்ணுவீங்க. சம்டைம்ஸ் நீங்கள் வந்து மறந்துடுவீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து 4 month கூட வேணாம், 5 months ஒரு வாட்டி வந்து நீங்கள் தாராளமாக பைக்கு சர்வீஸ் பண்ணணும். பைக் சர்வீஸ் பண்ண 1500 இல்லை 2000 தான் ஆக போகுது. ஸோ பைக் வந்து லைஃப் லாங் நம்ம கூட நல்ல ஒரு கண்டிஷன்லேயே வரணும்னா தாராளமாக அதை நம்ம சர்வீஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ பைக்கை வந்து கரெக்டாக ரெகுலராக சர்வீஸ் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். கடைசி டிப்பாக இருந்தாலும் இது ரொம்ப முக்கியமான டிப்பு. ஸோ பைக் வந்து ரெகுலராக வந்து சர்வீஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைமில் சர்வீஸ் பண்ணிக்கோங்க. பைக் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ண விடாதீங்க. எப்படி சொல்கிறது, பைக்கில் இன்ஜின் நாய்ஸ் அதிகமாக வர வைக்காதீங்க. இன்ஜின் ஆயில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இன்ஜின் ஆயில் பற்றி எதாவது வீடியோ போடணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் வந்து போடுறேன். எந்த பைக்குக்கு எந்த இன்ஜின் ஆயில் யூஸ் பண்ணலாம் நான் சூஸ் பண்ணிக்கிறேன். எப்படியும் நம்ம யங்ஸ்டர்ஸ் ஒரு 5 types ஆஃப் பைக்ஸ் வச்சுருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ அந்தந்த பைக்குக்கு என்னென்ன இன்ஜின் ஆயில் போடலாம், எது பெஸ்ட்டு அப்படின்றத நான் ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோவாக பண்ணுறேன். வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இந்த வீடியோவில் வந்து 4 விஷயம் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் அதே தான். கீழே லைக் பட்டன் இருக்குது, லைக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள் நீங்கள் என்ன பைக் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு சர்வீஸ் பற்றி பேசணும். ஸோ சர்வீஸ் வந்து காஸ்ட் எவ்வளோ ஆகுது, உங்களுக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான இன்னொரு விஷயம் வந்து உங்கள் பைக்கை லவ் பண்ணுங்கள் பாஸ். லாங் ட்ரைவ் எடுத்துகிட்டு போங்க. இந்த குவாரண்டைன்லாம் முடிஞ்ச பிறகு வந்து கண்டிப்பாக நான் லாங் ட்ரைவ் போகலான்னு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 10 ட்ரிப்பிட்ட பிளான் பண்ணி வச்சுருக்கேன். தமிழ்நாட்டுக்குள்ளேயே தான், ரொம்ப தமிழ்நாட்டை விட்டு தாண்டி தான். ஏன்னா கொரோனா இருக்கிற டைம் வந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டை விட்டு அடுத்த ஸ்டேட்டுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. டூரிஸ்ட் ஸ்பாட்டும் அவ்வளோ ஓப்பன் பண்ணல. கொரோனா இஷ்யூலாம் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிஞ்ச பிறகு நிறைய மோட்டோவ்லாகிங் தான் உங்களுக்கு வரும். இந்த வந்து சரியான மைக் செட்டப் இல்லை, கேமராவும் இல்லை. என்னோடய மொபைல்லேயே ரெக்கார்ட் பண்ணி மொபைல்லேயே தான் நான் எடிட் பண்ணி என்னோடய மொபைல்லேயே தான் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த ப்ராப்பரான மைக்கும் கிடையாது. மொபைலில் வந்து ஹெட்செட் கனெக்ட் பண்ணிவிட்டு அதோட மைக்கில் தான் வந்து நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வீடியோட குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் இன்னும் குவாலிட்டியாக பண்ணுறேன். முடிஞ்சளவு சீக்கிரமாக கேமரா வாங்க ட்ரை பண்ணுறேன் பாஸ். கேமரா மைக்கெலாம் வாங்க ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு இன்னும் குவாலிட்டியான வீடியோஸ்லாம் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். சரி ஓகே, வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிருக்கீங்க. ஸோ கீழே ஒரு ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுன்னு ஒன்று இருக்கும் ஃபஸ்ட்லேயே. அதை செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே ரெகுலராக உங்களுக்கு வந்துடும் ஒரு நோட்டிஃபிகேஷன். ஸோ ப்ளீஸ் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ். உங்களை இன்னும் ஒரு அருமையான ஒரு வீடியோவில் வந்து உங்களை வெயிட் பண்ணுறேன். அடுத்த வீடியோ வந்து இன்னும் சூப்பராக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். எல்லாருமே வெயிட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோ உங்களுக்காக வந்துகிட்டே இருக்குது. சரி ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.